இன்னைக்கு வீடியோல நாம ஒரு கேக் தான் பண்ண போறோம். Whirlpool JetCrispல அலுமினியம் பேக்கிங் ட்ரே யூஸ் பண்ணலாமா? ஒரு சப்ஸ்கிரைபரோட டவுட் இது. கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். நாம ஓவன் மோட்ல யூஸ் பண்ணும்போது நம்மளோட Whirlpool JetCrisp OTG-ஆ கன்வெர்ட் ஆயிக்கும். அப்போ அலுமினியம் ட்ரே யூஸ் பண்ணி பேக் பண்ணலாம். இன்னைக்கு வீடியோல நாம அலுமினியம் ட்ரே யூஸ் பண்ணி ஒரு ஆல்மண்ட் சூஜி கேக் தான் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெல்கம் பேக் டு நிக்கிஸ் கேசல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஒரு எக் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 1.5 கப் சுகரை போட்டு நல்ல க்ரீமி டெக்ஸ்சரா வர்ற அளவுக்கு நான் பீட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா க்ரீமியா வந்துருச்சு. இது கூட 1 கப் மில்கை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 3 to 4 டீஸ்பூன் கண்டென்ஸ் மில்க்கும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மறுபடியும் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 3/4 கப் ரவை ஆட் பண்ணிக்கிறேன். நான் டபுள் ரோஸ்டட் ரவா யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களோட சாய்ஸுக்கு என்ன ரவை வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு 1/2 கப் மைதா போட்டுக்கலாம். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் போட்டுக்கிறேன். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் 1 or 2 drops வெனிலா எசன்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது லம்ஸ் வராமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேக்குக்கு இன்னும் கொஞ்சம் மாய்ஸ்சர் தரதுக்காக நான் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ரவை அந்த மாய்ஸ்சர் எல்லாம் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டோம். அப்போ தான் அந்த கேக் ஒரு நல்ல டெக்ஸ்சரோட நமக்கு கிடைக்கும். இப்போது ஓவன் மோடில் ஒரு 175 டிகிரிக்கு ஒரு 3 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேக் பேட்டரை அலுமினியம் ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பேட்டரை ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க ஆல்மண்ட்ஸை மேலே நம்ம தூவிக்கலாம். இந்த ட்ரேவை சேம் 175 டிகிரிக்கு ஒரு 15 to 20 மினிட்ஸ் பேக் பண்ணிக்கலாம். இந்த டைமிங் உங்களோட குவான்டிட்டியை பொறுத்தது. ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி செக் பண்ணுங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் டைமிங்கை இன்னும் ஒரு 5 or 10 மினிட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி நாம் பேக் பண்ணிக்கலாம். இப்போது சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 4 to 5 டீஸ்பூன் சுகரை கொஞ்சமாக தண்ணி விட்டு சூடு பண்ணிக்கிறேன். சுகர் நல்லா கரைஞ்ச உடனே குங்குமப்பூ கொஞ்சமாக போட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கேக்கு பர்ஃபெக்டாக பேக் ஆயிருக்கு. இப்போ இந்த சுகர் சிரப்பை நான் கேக் மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன். சாஃப்டான ஆல்மண்ட் சூஜி கேக் ரெடி ஆயிடுச்சு. ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு மை சப்ஸ்கிரைபர். உங்களோட டவுட்னால இந்த ஓவன் யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். This what you can expect in Nikki's Castle. உங்களுக்கு பிடிச்ச ரெசிபீஸ், நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்க ரெசிபீஸ், உங்களுக்கு சில ரெசிபீஸில் டவுட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ரெசிபீஸை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரப்போகிற வீடியோஸில் அந்த ரெசிபீஸையும் ட்ரை பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்.
இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் இமீடியட்டா நோட்டிஃபிகேஷன்ல வர பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.